ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பசங்களுக்கு என்ன லஞ்ச் கொடுத்து விட்டேன்றதை பார்ப்போம். ஸ்கூல்ல எல்லோ டேன்றனால லஞ்சும் ஸ்நாக்ஸும் எல்லோ கலர்ல கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. வீட்டில் இருக்க பொருளை வச்சு எல்லோ கலர்ல எப்படி லஞ்ச் கொடுத்துருக்கேன்றதை பார்க்கலாம். அதனால லெமன் ரைஸ் மெயின் டிஷ்ஷா பண்ணியிருக்கேன். எல்லோ கலர்னால எல்லாருக்குமே மெயினா வர்ற ரெசிபி லெமன் ரைஸ் தான். அதனால ஈஸியா பண்ணிடலாமே லெமன் ரைஸ் பண்ணியிருக்கேன். சைடிஷ்க்கு கார்ன் சிப்ஸ் ஃப்ரை பண்ணி வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் கடலை மாவும் முட்டையும் போட்டு ஆம்லெட் பண்ணி வச்சுருக்கேன். கடலை மாவு முட்டையும் கொஞ்சோண்டு ஆனியன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது நார்மலாக நம்ம ஆம்லெட் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கேன். அந்த ஆம்லெட் இந்த மாதிரி ஸ்டிக் மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும் பசங்களுக்கு. இன்றைக்கி லஞ்சுக்கு இதுதான் கொடுத்து விட்டேன். நெக்ஸ்ட்டு ஸ்நாக்ஸுக்கு என்ன கொடுத்தோன்றதை பார்க்கலாம். ஸ்வீட் கார்னை நல்லா ஸ்டீம் பண்ணியிருக்கேன். ஸ்டீம் பண்ணது கூட கொஞ்சோண்டு பட்டரும் சால்ட்டும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி இதுதான் பசங்களுக்கு நான் கொடுத்து விட்டேன். நாளைக்கு என்ன ரெசிபி கொடுத்துட்ருந்தது நாளைக்கு பார்க்கலாம். பாய்.